ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிசிடிவி எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆல்ரெடி பார்ட் 1 வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை வந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து புரியும். பார்ட் 1ஓட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு புது டிவிஆரை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு 4 சேனல் டிவிஆர். இந்த டிவிஆரை பிரித்து நம்ம வந்து உள்ள ஹார்ட் டிஸ்க் எப்படி இன்ஸ்டால் பண்ணி இதை ரன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த டிவிஆரோட மாடல் வந்து ஹிக்விசனில் டர்போ 4 சேனல் டிவிஆர். இந்த டிவிஆரை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா எட்ஜில் வந்து ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். அதை வந்து ஸ்டார் திருப்பிலே வச்சு நம்ம கழட்டிக்கலாம். ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு கழட்டிக்கலாம். இந்த 4 ஸ்க்ரூவுமே கழட்டின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். உள்ளே வந்து ஒரு மதர் போர்டு மட்டும்தான் இருக்கும். அந்த மதர் போர்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸஸாக ஒரு ஃபேஸ் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா ஹார்ட் டிஸ்க் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. ஒரு டிவிஆரில் மேக்ஸிமம் வந்து 4 டிவி வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சாட்டா கேபிள், அதாவது ஒரு டேட்டா கேபிள் மூலிமா 4 டிவி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ யூஸ் பண்ணுற ஹார்ட் டிஸ்க் வந்து 1 டிபி ஹார்ட் டிஸ்க்கு. ஏன்னா அவங்க வந்து 10 நாள் ஸ்டோரேஜ் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் 1 டிபி ஹார்ட் டிஸ்க் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ப்ளூ கலர் இருக்க கேபிள் வந்து சாட்டா கேபிளாக டேட்டாவை கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 4 வயர் வந்துருக்கும். அது எதுக்காக அப்படின்னா ஹார்ட் டிஸ்க்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கறதுக்காக. ஹார்ட் டிஸ்கில் வந்து 2 பவர் சப்ளை யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து 5 வோல்ட் பவர் சப்ளை, இன்னொன்று வந்து 12 வோல்ட் சப்ளை. ரெண்டுமே டிசி சப்ளை தான். 5 வோல்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த போர்டை வந்து ரன் பண்ணுறதுக்காக. அதுவே 12 வோல்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹார்ட் டிஸ்கில் வந்து ஒரு டிஸ்க் வச்சுருப்பாங்க. அந்த டிஸ்கை சுற்றக்கூடிய மோட்டருக்கு வந்து பவர் சப்ளையாக வந்து கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஹார்ட் டிஸ்க்கை கழட்டி உள்ளே என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹார்ட் டிஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த பேனலில் வச்சு அதை டைட் பண்ணிட்டா போதும். டைட் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பேனலை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஹார்ட் டிஸ்க் பேனலை டிவிஆர் ஃபுல்லாகவே இப்போ வந்து மூடியாச்சு. நீங்கள் ஸ்லோவாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ஸ்லோ பண்ணி பார்க்க ஆப்ஷன் இருக்குது. அதை வச்சு நீங்கள் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுங்கிறதுக்காக ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் இந்த டிவிஆருக்கு வந்து 5 ஆம்பியர் வந்து இன்புட் கொடுக்கணும். ஆம்பியர் வந்து 12 வோல்ட் 5 ஆம்பியர் கொடுக்கணும். நீங்கள் அடாப்டர் போடாமல் நீங்கள் இதுலேருந்தே கொடுக்குறீங்க, அதாவது வந்து நம்ம எஸ்எம்பிஎஸ்லேருந்தே கொடுக்குறீங்க அப்படின்னா 5 ஆம்பியர் வர மாதிரி நீங்கள் எஸ்எம்பிஎஸ் சூஸ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிவிஆரை பார்த்தாச்சு. அடுத்து வந்து கேமரா பார்ப்போம். இந்த கேமரா வந்து என்னென்னா 2MP கேமரா. பிரமா விஷன் சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. இது வந்து ஹிக்விசன் கம்பெனி தான், பட் இது வந்து இன்னொரு மாடல். இது வந்து 2MP ஹெச்டி கேமரா. அதாவது பகலில் வந்து கலராகவும் நைட்டில் வந்து நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரியும். ஐஆர் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் நம்ம 4 கேமரா மாட்ட போகிறோம். 2 கேமரா வந்து நமக்கு ஹெச்டி கேமராவும், 2 கேமரா வந்து கலர் கேமரா யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டுமே ஹெச்டி கேமரா, அதாவது நார்மல் கேமரா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கலர் கேமரா ஃப்ரெண்ட்ஸ். நைட்லேயும் கலராக தெரியும், பகல்லையும் கலராக தெரியும். இதில் வந்து ஒரு சின்ன எல்இடி கொடுத்துருப்பாங்க. இந்த எல்இடியை வந்து காட்டுறேன் பாருங்கள் நீங்கள். ஸோ இந்த கேமராவுக்கு வந்து பவர் சப்ளை வந்து அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா இது வந்து லைட் ஏரியனால இதுக்கு வந்து ஆம்பியர் ரேட்டிங் வந்து கொஞ்சம் கூட கொடுக்கணும். மேக்ஸிமம் ஒரு கேமராவுக்கு வந்து ஒரு அடாப்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 5 ஆம்பியர் அடாப்டர் போடுறீங்க அப்படின்னா 2 கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமராவில் பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கேமராவுக்கும் சைடில் வந்து லைட்டு கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், கீழே லைட்டு, மேலே கேமரா வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சுற்றி ஐஆர் கொடுத்துருப்பாங்க ஹெச்டி கேமராவை. இப்போ கேமரா பாக்ஸில் எப்படி கேமரா இன்ஸ்டால் பண்ணது பார்க்கலாம். அது சும்மா ஒரு பிளாஸ்டிக் மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை அடித்து நம்ம கையால் அடித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட இன்னொரு பார்ட் வந்து நம்ம சவுத்தில் எங்கே கேமரா ஃபிக்ஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து ஆணி அடித்து மாட்டி வச்சிடணும். இந்த கேமரா பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 ஸ்க்ரூ வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ வச்சு இந்த கேமரா பாக்ஸுக்கு மேலே வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் டிவிஆர் சைடு வந்து எப்படி பின் அடிக்கும்னு சொல்லி இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். ஒரே ஒரு பின் மட்டும் தான் காமிச்சிருப்பேன். நீங்கள் வேணும் அப்படின்னா போன பாடத்தில் வந்து அது தெளிவாக வந்து காமிச்சிருப்பேன். அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கேமரா கிடையாது. இது வந்து ஒரு மேனுவல் கேமரா. நம்ம எந்த டைரெக்ஷனில் வைக்கிறோமோ அந்த டைரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் இது ஷூட் பண்ணும். அதாவது இதில் ஒரு 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மூலிமா நம்ம வந்து மேனுவலாக தான் நம்ம திருப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபுல் ஆட்டோமேட்டிக் அப்படின்னா அந்த கேமரா வந்து வேறு மாதிரி இருக்கும். அது வந்து இன்டர்நெட்டில் தான் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அந்த கேமரா ஐபி கேமரா, என்விஆர் அதை பற்றிலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பின் அடிக்கிற சைடு வந்தாச்சு. ஆக்சுவலி இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி பார்த்தோம் எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுதான்னு சொல்லி. அதனால் அந்த வயர்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஒரு பின்னு மட்டும் எப்படி அடிக்குதுன்னு சொல்லி நான் வந்து காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த ஸ்லீவ் சீவுறப்போ உள்ளே வந்து கட் ஆகாமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அழுத்தி பிடிச்சாலுமே உள்ளே வந்து கட் ஆகிரும். இது வந்து வீடியோக்காக யூஸ் பண்ணுறது. இந்த இதை பிடிச்சிங்க அப்படின்னா உள்ளே வந்து ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற 2 வயருமே உள்ளே கொடுத்துருப்பாங்க. அதுபோக அடிஷ்னலாக 3 வயர் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் மைனஸ் வந்து கரெக்டாக கொடுத்துக்கணும், இல்லை அப்படின்னா கேமரா ஒர்க் ஆகாது. இது வந்து பிஎன்சி பென். ப்ளஸ் பிஎன்சி பென்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கு கலர் சேஞ்ச் வந்து மாறும். ப்ளஸ் மைனஸை வந்து நம்ம கண்டினியூட்டி மீட்ரு மூலியமாக வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு பெண்ணுமே மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து ஒட்டாத மாதிரி தனித்தனியாக வச்சு டேப் அடிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வயர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், டேப் அடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் பஸ் இந்த பச்சை வயர் வந்து கட் பண்ணி விட்டுலாம். எதுக்காகனா மைக்குக்காக. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து நாங்கள் மைக்கு வந்து வைக்கலை. மைக்கில் வச்சோம் அப்படின்னா அந்த வயர் கொண்டு போய் டிவிஆரோட மைக் செக்ஷனில் வந்து கொடுத்து கனெக்ட் பண்ணி மைக்கை ஆன் பண்ணிக்கலாம். எஸ்எம்பிஎஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து மைனஸ், செகண்ட் இருக்கிறது வந்து ப்ளஸ்ஸு. ஸோ அந்த எஸ்எம்பிஎஸில் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க, அதுபடி கரெக்டாக நம்ம கொடுத்தா போதும். இது 4 சேனல் எஸ்எம்பிஎஸ். ஒரு சேனலுக்கு வந்து 1.5 ஆம்பியர் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்திங்க அப்படின்னா கேமரா சைடு கேமரா பாக்ஸ்னு ஒரு பார்ட் வந்து நாங்கள் மேலே வந்து அடித்து வச்சுருக்கோம். அது ஆல்ரெடி நான் பிஎன்சி பின் வந்து போட்டுட்டேன். இப்போ எப்படி டிசி பின்னை போடுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுமே மேல் ஃபின்னு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிசி மேல் ஃபின்னை வந்து நான் அடிக்கிறேன். கேமராவில் வந்திங்கன்னா பிஎன்சி பின்னும் டிசி கூடிய ஃபீமேல் பின்னும் இருக்கும். அதை அப்படியே கனெக்ட் பண்ணி டேப் அடித்து பாக்ஸில் ஸ்க்ரூ பண்ணுறது தான் ஒர்க்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வந்து சரியாக ஃபோக்கஸ் ஆகலை. ஏன்னா 2 பேர் தான் ஒர்க் பண்ணோம். அந்த பையன் டூல்ஸ் எடுத்து கொடுத்தனால சரியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து ஹைட்டாக இருந்தேன். கீழே இருந்தவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதுனால கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. டிசி பின்லேயுமே ப்ளஸ் மைனஸ் 2 வயர் இருக்கும். இந்த ஃபீமேல் பின்னோட ப்ளஸ் மைனஸ் 2 இணைச்சி ஜாயிண்ட் அடித்தா மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்திங்கன்னா கேமரா மாட்ட போகிறேன். கரெக்டாக அந்த டிசி பின்லேயும் பிஎன்சி பின்லேயும் கரெக்டாக இன்செர்ட் பண்ணிட்டா போதும். அதை சுற்றி வந்து டேப் அடிச்சிடும். டேப் அடிக்கல அப்படின்னா இந்த மைனஸ் அந்த மைனஸ் ஒர்க்கப்போ கேமரா வந்து அலாலேயே அடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது முடிஞ்சு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ண 4 கேமராவோட ஃபுட்டேஜ் பாருங்கள். ரொம்ப கிளாரிட்டியாக வந்து எடுத்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு ஃபுட்டேஜ் 4 வீடியோ கிளாரிட்டியாக எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரொம்ப பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க. தயவுசெய்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.